வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றிவேல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மோனோல இருந்து ஒரு வயர்லெஸ் மைக் ஒன்று புதுசாக விட்டுருக்காங்க. அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இதில் டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். வயர்லெஸ் மைக்ல நிறைய அட்வான்டேஜ் இருக்கு. நம்ம இதை ஒன்றா பிரிச்சுட்டே நம்ம ஒன்றா பேசிட்டே இருக்கலாம். வாங்க பார்த்தலாம். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி திறந்தோன்னா உள்ள வந்து ஒரு சூட் கேஸ் தந்திருக்காங்க. சரிங்களா? ஸோ இதை நம்ம வெளியே தூக்கிட்டு போகிறதுக்கு நம்ம எங்கனாலும் பயன்படுத்திக்கலாம். இது மைக்ரோஃபோன், வயர்லெஸ் மைக்ரோஃபோன் சிஸ்டம். சரிங்களா? ஸோ இதில் நிறைய பொருட்களோட தந்திருக்காங்க. அந்த பேட்டரி மட்டும் கிடையாதுங்க, அது மட்டும் இப்போ நான் சொல்லிடுறேன். நம்ம தான் போட்டுக்கணும். இது பேட்டரி போடுற மாடல் தான், ரீசார்ஜபிள்லாம் கிடையாது. ரீசார்ஜபிள் பேட்டரி மாதிரி நம்ம தான் வச்சுக்கணும். இது வரும் நம்புறேன், வரலாம். இது வந்து மேனுவல், அது நம்மளுக்கு தேவையில்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் கேபிள் இருக்குது. ஸோ கேமராவில் நம்ம மாட்டுறதுக்கு ஆக்ஸ் கேபிள் இருக்குது. அப்புறம் மைக்ரோஃபோன் வந்து ஒன்று அருமையான மைக்ரோஃபோன் ஒன்று தந்திருக்கிறாங்க. ஆக்ஸ் கேபிளே 2 தந்திருக்காங்க. ஒன்று டிஆர்எஸ் டு டிஆர்எஸ், இன்னொன்று டிஆர்எஸ் டு டிஆர்ஆர்எஸ். சரிங்களா? அது ஒன்று இருக்குது. முக்கியமானதை முதல்ல நம்ம எடுத்துடலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிட்டர், இது ரிசீவர். சரிங்களா? ரெண்டுமே பார்க்க ஒரே இதாங்க. சரிங்களா? வித்தியாசமே நம்ம சொல்லவே முடியாது. இது ரெண்டுக்குமே வித்தியாசமே நம்மளால சொல்லவே முடியாது. பின்னாடி மட்டும்தான் இருக்குது பாருங்கள். ஒன்று டிரான்ஸ்மிட்டர், ஒன்று வந்து ரிசீவர். சரிங்களா? ஸோ இதான் வாக்கி டாக்கி மாதிரியே இருக்குது. சைடில் தான் பேட்டரி கம்பார்ட்மெண்ட் இருக்குது. இந்த இருக்குது பாருங்கள். பேட்டரிக்கு நம்ம திறந்தோன்னா இந்த இருக்கு இல்லையா? ஸோ பேட்டரி எடுத்துகிட்டு போடலாமா? போட்டுடலாமே. ஒரு இதில் ஃபுல்லாக 2 பேட்டரி போடணும். அதனால் நாங்கள் மொத்தம் 2 பேட்டரி போடணும். பேட்டரி நம்மளோட தான், அவங்க பேட்டரி தர மாட்டாங்க. பேட்டரியை போட்டுடலாம். இது பேட்டரி போடுறதே கொஞ்சம் தினுசாக இருக்குது. ஆமாம். ஸோ பேட்டரி நம்ம போட்டுட்டோன்னா வச்சுக்கோங்க, சைடில் தான் இங்கே ஆன் பண்ணுறதுக்கு பட்டன் இருக்குது. ஸோ இது 2 தடவை டிக் டக் அப்படின்னு மேலே ஏற்றணும்னு வச்சுக்கோங்க, டிவைஸ் வந்து ஆன் ஆயிரும். அதே மாதிரி இங்கே பண்ணிடலாம். மெயின் டிவைஸ் ரெண்டுமே ஆன் ஆகிடுச்சு பாருங்கள். சரிங்களா? ஸோ ஒன்று டிரான்ஸ்மிட்டர், ஒன்று ரிசீவர். இப்போ வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு, அவ்வளோதான். மைக்ரோஃபோனை மட்டும் நம்ம எதில் கனெக்ட் பண்ண போகிறோன்னா, டிரான்ஸ்மிட்டரில் மைக்ரோஃபோனை கனெக்ட் பண்ணணும். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள். சரி, இப்போ இங்கே மைக்கு இருக்கு இல்லையா? இந்த இடத்துல தான் மைக்கு நம்ம குத்தணும். இப்படி குத்திட்டோன்னா வச்சுக்கோங்க, இங்கே ஸ்க்ரூ மாதிரியும் இருக்குது மைக்லேயே. இப்படி போட்டுட்டோன்னா நம்ம வந்து இப்போ மாட்டிட்டு பின்னாடி மாட்டிருப்போம். எப்பயுமே ரிசீவரை இப்படி என்ன டிரான்ஸ்மிட்டரை மாட்டிருக்கும் போது இப்படி தொங்குனாலும் விழக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் இந்த ஸ்க்ரூவோட இருக்குது. சரிங்களா? ஓகே. இது வந்து ஏதோ மெகா ஹெர்ட்ஸ், மில்லி ஹெர்ட்ஸ் ஏதோ இங்கே ஃப்ரீக்வன்சி இருக்குது. இந்த ரெண்டுமே ஒரே ஃப்ரீக்வன்சியில் இருந்தால் தான் டிரான்ஸ்மிட் ஆகும். ஸோ மைக்ரோஃபோன் இந்த இருக்குது, அங்கே இருக்குது டிரான்ஸ்மிட்டர். சரி, இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்க வந்து ரோடோட ஆடியோ. ஸோ நம்ம வெளியே போயிட்டு இன்னும் தூரமாக நம்ம போயிட்டு இதுலேயும் ரோடுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது பார்த்துடலாம். அங்கே போகலாமா? போகலாம். இப்போ நம்ம போய் டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள். ரொம்ப அருமையாக தான் இருக்கும் நம்புகிறோம். வாங்க பார்க்கலாம், அங்கே போய் பார்க்கலாம். சரி நண்பர்களே, இப்போ நம்ம வெளியே வந்தாச்சு. இந்த இடத்துல நம்ம வந்து மைக்ரோஃபோன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தலாம். இப்போ நீங்கள் கேட்குறது ரோடோட ஆடியோ தான். இப்போ இங்கே இருக்கிறது வந்து ரிசீவர். ஸோ இந்த ரிசீவர்லேருந்து நான் இங்கே ஒரு கேபிள் குத்திருக்கிறேன். என்கிட்ட இருக்க டிரான்ஸ்மிட்டர். நார்மலாக இதை வந்து இப்படி போட்டுட்டு இப்படி மூடிடுவாங்க. நான் இப்படியே காமிக்கிறேன். ஸோ ரிசீவர் இருக்குது, ஆண்டனா இந்த இருக்கு இல்லையா? ஸோ இதில் மைக்ரோஃபோன் இங்கே இருக்குது. நான் கிளிப் பண்ணல, நான் சும்மா இப்படியே வச்சு பேசுகிறேன். இப்போ வந்து நம்ம இந்த இதை எடுத்து நம்மளோட கேமராவில் மாட்டிடலாம். ஆடியோ குவாலிட்டி வித்தியாசம் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்க ஆடியோ வந்து மோனோவோடதுலேருந்து. ஸோ வயர்லெஸ் சிஸ்டமில் இப்போ இந்த மைக்ரோஃபோன் இந்த மைக்ரோஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருமையானது. இப்போ இந்த மைக்ரோஃபோனில் வந்து நம்ம எவ்வளோ தூரம் போனாலுமே ஆடியோவோட சத்தம் வந்து ஒரே அளவு தான் இருக்கும். அதுதான் பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா இது வயர்லெஸ் சிஸ்டம் பாருங்கள், கண்டு வச்சு வயர்லெஸ் சிஸ்டம்ல ரொம்ப நன்றி தம்பி. வயர்லெஸ் சிஸ்டம்னால மைக்ரோஃபோன் ஏன் பக்கத்துலேயே தான் எப்பயுமே இருக்க போகுது. இங்கேருந்து டிரான்ஸ்மிட் மட்டும் தான் ஆக போகுது. அதனால் குவாலிட்டி எப்பயுமே சூப்பராக இருக்கும். இன்னும் அப்படியே பின்னாடி போயிட்டே இருக்கலாம். இவங்க எவ்வளோ தூரம் சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, 100 மீட்டர் வரையும் சொல்லியிருக்காங்க. 100 மீட்டர்னா இங்கே இருந்தால் இப்போ நான் வந்திருக்கிறது 25 மீட்டர் தான் இருக்கும். இந்த மாதிரி இன்னும் 4 மடங்கு நான் போகணும். எதை விரும்புறீங்க? அதான் இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து நல்லா தூரம் போகும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எவ்வளோ தூரம் போகணும் நாங்கள் இன்னும் பார்த்ததில்லை. இப்போ பார்க்கலாம். இப்போது அப்படியே போயிட்டே இருக்கலாம். இப்போ வரையும் வேலை செஞ்சுட்டு இருக்குன்னு தான் நம்புகிறோம். ஏன்னா அங்கே கேமராவில் வந்து பீக் அடிக்கும். அந்த மைக்ரோஃபோன் வேலை செய்தா இல்லையான்னு நல்லது தான். பின்னாடியே நடந்து போக கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ தூரத்துக்கு மேலே வயர்லெஸ் மைக்ரோஃபோன் சிஸ்டம் வந்து நம்ம நார்மலாக யாருமே பயன்படுத்த மாட்டாங்க. இவ்வளோ தூரம் வேலை செஞ்சுட்டாலே பெருசு தான். பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. ஆனால் இதோட தூரம் வேலை செய்யும். நம்ம தான் நின்றுட்டோம். மொத்தத்தில் என்ன சொல்கிறீங்க? என்னன்னா இது வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. ஏன்னா நல்ல தூரமும் போகிறது. அப்புறம் இது வந்து லெவலியர் மைக்னால எப்பயுமே நம்ம வாய் பக்கத்துலேயே இருக்கும். அதனால இப்போ நாங்கள் வச்சு ரோடு அது வந்து ஷார்ட் அண்ட் மைக் தான். இருந்தாலும் ரொம்ப தூரம் போனாலும் அதோட ஆடியோ வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும்னு சொல்ல முடியாது. இதில் அதே தான் வஜ்ர் சொன்னதே தான். ஆனால் ஒன்று என்ன அப்படின்னா, இதில் ரீசார்ஜபிள் பேட்டரி மட்டும் அவங்களே கொடுத்துருந்தாங்க. இல்லை இதையே வந்து சார்ஜ் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா, ரிசீவரையும் டிரான்ஸ்மிட்டரையும் சார்ஜ் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்திருக்கும். ஆனால் அப்படி இல்லை, அது ஒன்று தான் குறை. ஏன்னா இப்போ நம்ம தேவையில்லாமல் டபுள் பேட்டரியாக போட்டுகிட்டே இருக்க வேண்டியது இருக்குது. அதை சார்ஜ் பண்ணி போகிறதுனாலுமே
சோம்பல் இருக்கு இல்லையா, அதனால் அதெல்லாம் நம்மளுக்கு ஆகாது. அதிலே பேட்டரி கொடுத்துருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். சரி நண்பர்களே, மொத்தத்துலேருந்து இந்த காணொலி இந்த ஒரு குயிக் ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்ம வந்து அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரையும் உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் VelBros.